Hey all, welcome to my channel Basic Ingredients. இன்னைக்கு ஒரு குயிக் அண்ட் ஈஸியான ஸ்டார்டர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Crispy fried mushrooms. Let's see how to make. தேவையான பொருட்கள்: மைதா 3/4 கப், கார்ன்ஃப்ளவர் 1/2 கப், ginger garlic paste 1/2 tablespoon, salt, pepper, red chili powder and அது கூடவே 6 பிரெட் ஸ்லைசஸ் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் ஹீரோ ஆஃப் த ரெசிபி மஷ்ரூம்ஸ் 200 grams எடுத்து வச்சுருக்கேன். மஷ்ரூம் வாங்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயம், மஷ்ரூம்ஸ் ஒயிட்டாக இருக்கணும். அது கூடவே அந்த குடை போல் இருக்கிறது ஓப்பன் ஆகாமல் க்ளோஸாக இருக்கணும். பேட்டர் ரெடி பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு அதுக்கு மைதா, கார்ன்ஃப்ளவர், ரெட் சில்லி, சால்ட், பெப்பர், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு மிக்சிங் பவுலில். அது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மீடியம் கன்சிஸ்டன்சியில் கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரே டைமில் நிறைய தண்ணி சேர்த்து ரொம்ப தின்னாக கரைச்சிட வேண்டாம், அப்படின்னா மஷ்ரூம் நல்லா ஒட்டாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தின்னாகவும் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு ப்ரெட் க்ரம்ஸ் மேக் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்க ப்ரெட் பீசஸை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கோஸ் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மஷ்ரூம்ஸ் கட் பண்ணிடலாம். எனக்கு பெரிய பெரிய மஷ்ரூமாக கிடச்சிது, அதனால் நான் 4 பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம்ஸை பேட்டரில் நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பேட்டர் மஷ்ரூம் மேலே கோட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பேட்டரில் டிப் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம்ஸை எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் வச்சு ப்ரெட் க்ரம்ஸ் கோட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரெட் க்ரம்ஸ் தான் மஷ்ரூம்ஸ்க்கு கிறிஸ்பினஸ் கொடுக்க போகுது. அதனால் மஷ்ரூமோட எல்லா பக்கத்துலேயும் ப்ரெட் க்ரம்ஸ் இருக்கிற மாதிரி நல்லா கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மஷ்ரூமோட எல்லா பக்கத்துலேயும் ப்ரெட் க்ரம்ஸ் நல்லா கோட் ஆகிருக்கணும். ரிப்பீட் த சேம் ப்ராசஸ் ஃபார் ஆல் த மஷ்ரூம் ஸ்லைசஸ். இது ஃப்ரிட்ஜில் ஒரு 5 to 10 minutes வச்சு எடுத்துக்கோங்க, நல்லா கோட் ஆகட்டும். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் மஷ்ரூம்ஸ் ஃப்ரை பண்ணுறதுக்காக கடாயில் ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. மஷ்ரூம் சேர்த்துடலாம். மஷ்ரூம் சேர்க்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யுங்க. குக் ஆகட்டும். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ரொம்ப ஹையில் வச்சு குக் பண்ண வேணாம், சீக்கிரமாகவே தீஞ்சிடும். அது போலவே லோவில் வச்சு குக் பண்ணாலும் ஆயில் ரொம்ப அப்சர்வ் பண்ணும். ஸோ மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கிறிஸ்பியான ஃப்ரைட் மஷ்ரூம்ஸ் ரெடி ஆகிடுச்சு. மஷ்ரூம்ஸ் உள்ள ஜூஸியாகவும் வெளியே கிறிஸ்பியாகவும் இருந்தது, ரொம்ப எம்மியாக இருந்தது. ஆனியன்ஸ் அண்ட் லெமனோட சர்வ் பண்ணுங்கள், பெஸ்ட் காம்பினேஷன். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.